ஒரு காலத்தில் ஹார்மோனிவில்லே என்ற கிராமத்தில் ஸ்பார்க்கிள் என்ற மந்திர யுனிகார்ன் வாழ்ந்து வந்தது. படபடக்கும் கொம்பும் ஆர்வம் நிறைந்த இதயமும் அவளுக்கு இருந்தது. இன்று ஒரு சாகசத்திற்கு ஏற்ற நாளாக உணர்கிறேன். மந்திர வனத்தில் என்ன அதிசயங்கள் காத்திருக்கின்றன என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. மந்திர வனமானது அதன் மந்திரித்த உயிரினங்கள் மற்றும் மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களுக்காக அறியப்பட்டது. ஸ்பார்க்கிள் ஒரு தங்க மரத்தைப் பற்றிய கதைகளைக் கேட்டிருக்கிறார். அது அதைக் கண்டுபிடிப்பவர்களுக்கு ஒரு சிறப்பு விருப்பத்தை வழங்குகிறது. ஆஹா, இந்த இடம் நான் நினைத்ததை விட அழகாக இருக்கிறது. இன்று நான் தங்க மரத்தை கண்டுபிடிப்பேனா என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. வணக்கம் ஸ்பார்க்கல். இன்று உங்களை மந்திரவனத்திற்கு அழைத்து வருவது எது? ஹாய் நட்டி, ஒரு சிறப்பு விருப்பத்தை வழங்கும் தங்க மரத்தை நான் தேடுகிறேன். நான் அதை எங்கே கண்டுபிடிப்பேன் என்று உங்களுக்கு தெரியுமா? தங்க மரம். நீங்கள் சொல்கிறீர்களா? இது ரெயின்போ நதி மற்றும் மின்னும் குகைக்கு அப்பால் காட்டிற்குள் ஆழமானது. நான் அங்கு உங்களுக்கு வழிகாட்ட முடியும். எனவே ஸ்பார்க்கிள் மற்றும் நட்டி ஆகியோர் தங்கள் சாகசத்தை தொடங்கினர். அவர்கள் ரெயின்போ ஆற்றைக் கடந்தனர். அங்கு நீர் நகைகள் போல மின்னும் குகையின் அழகைக் கண்டு வியந்தனர். பார் நட்டி, கண்டுபிடித்தோம், தங்க மரம். ஆம், நாங்கள் செய்தோம். நாங்கள் தங்க மரத்தைக் கண்டுபிடித்தோம். இப்போது உங்கள் பிரார்த்தனையை ஸ்பார்க்கல். மாயாஜால வனம் எப்பொழுதும் வருகை தரும் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் ஆச்சரியத்தையும் அளிக்கும் இடமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஸ்பார்க்கிளின் விருப்பம் நிறைவேற்றப்பட்டது. அன்று முதல் மந்திர வனம் மேலும் மயக்கியது. அதன் மாயாஜாலத்தையும் அழகையும் அனுபவிக்க பல்வேறு இடங்களில் இருந்து பார்வையாளர்கள் வந்தனர். அதனால் ஸ்பார்க்கிள் தி யூனிகார்ன் மற்றும் நட்டி த ஸ்குரல் ஹார்மனிவில்லுக்கு திரும்பினர். அவர்களின் சாகசத்தால் அவர்களின் இதயங்கள் மகிழ்ச்சியால் நிரம்பியது. ஸ்பார்க்கிளின் விருப்பத்திற்கு நன்றி. மந்திர வனம் தொடர்ந்து அதிசய இடமாக இருந்தது. நினைவில் கொள்ளுங்கள் குழந்தைகளே, உலகம் மாயாஜாலத்தால் நிரம்பியுள்ளது. நீங்கள் நம்பினால் மற்றும் உன்னிப்பாக பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. அடுத்த முறை வரை கனவு கண்டு ஆராய்ந்து கொண்டே இரு.